Hello everyone, welcome to Dheera's Cooking. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சேமியா கேரட் பாயாசம். அதுக்கு ஒரு டம்ளர் பாலை இந்த மாதிரி அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு சேமியாவை நெய் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அதிலே கேரட்டையும் போட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கிடுங்க. அதை வதக்கிட்டு அதில் ஒரு டம்ளர் தண்ணி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு குட்டி டம்ளர் அளவுக்கு கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் தூசு இருக்க வெல்லம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தனியாக பாகு காய்ச்சி நீங்கள் போட்டுக்கலாம். இது தூசு இல்லாத வெல்லம், அதனால நாங்கள் அப்படியே பாலில் போட்டுக்கிறோம். சேமியாவும் கேரட்டும் வெந்த உடனே நம்ம சேர்த்து வச்சுருந்த பாலில் அதை ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் தட்டி போட்டுட்டு முந்திரி திராட்சை வறுத்து போட்டால் பாயாசம் ரெடி. ஒரு ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கோங்க. முந்திரி திராட்சையை நல்லா வறுத்துட்டு இதில் ஆட் பண்ணிடுங்க. இப்படியே ஹாட்டாக சர்வ் பண்ணிடுங்க.